இன்றைக்கி நம்ம சின்சானோட ரொம்ப ஃபன்னியாக அண்ட் சின்சானோட கிராஜுவேஷன் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். ஸோ அங்கே ஒரு நிமிஷம் கூட டைம் வேஸ்ட் பண்ணால் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெல்கம் பேக் டு கூல் பாய். ஸோ எபிசோடோட ஸ்டார்டிங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை அவங்க அம்மா செய்கிற மாதிரியே செஞ்சிச்சு போல் அவங்க அம்மா சொல்கிற மாதிரி. ஸோ அதனால் நீ கிராஜுவேட் ஆகிட்டதா தங்கம், நீ வந்து கிராஜுவேட் ஆகிட்ட அப்படின்றாங்க. அப்போ சின்சன் பக்கத்தில் இருந்து கிராஜுவேஷன் வந்து நல்லது தானே அப்படின்றா. அப்போ அந்த ஆண்டி வந்து நீ எதிர்ப்பா கிராஜுவேஷன் ஆகுற அப்படின்றாங்க. அப்போ கிராஜுவேஷன்னா என்ன அப்படின்னு கேட்குறேன் அந்த ஆண்டி கிட்ட. அங்கேருந்து கட் பண்ணி கிராஜுவேஷனாக அவங்க என்ன அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்குறா. மெக்ஸி வந்து படிப்பை முடிக்கிறது அப்படின்றாங்க. அப்போ டிவியில் ஒரு ஷோ போகுது, ஒரு சிங்கர் வந்து கிராஜுவேட்டட் ஆகிறாங்க, அதாவது செகண்ட் லெவலுக்கு போகிறாங்க, அப்கிரேட் ஆகிறாங்க. இதை புரிஞ்சுக்காத மிக்ஸி வந்து கிராஜுவேஷனாக வந்து அதை விட்டுட்டு போகிறது கூட அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து சின்சான் ஓவர் திங்க் பண்ணி ரொம்ப சீன்லாம் போகிறேன். என் பேர் சின்சான், எனக்கு வந்து 5 வயசு ஆகுது, நான் இன்னைக்கு கிராஜுவேஷன் ஆக போகிறேன் அப்படின்லாம் சீன்லாம் போகிறேன். நான் உடனே கிராஜுவேஷன்லாம் ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருக்கான். அப்போ நம்ம மிக்ஸி வந்து ஐயோ இவன் தொல்லை தாங்க முடியலையே, உடனே எக்ஸ்ட்ரீமாக போயிடுறானே அப்படின்றாங்க. அப்போ வந்து நம்ம சின்சன் வந்து அம்மா நான் கிராஜுவேஷன் ஆக போகிறேன், கிராஜுவேட் ஆகணும் அப்படின்றான். அப்போ வந்து மிக்ஸி நீ முதல்ல வந்து ஷீரோ வாக்கிங் கூட்டிகிட்டு போ அப்படின்றாங்க. அப்போ நம்ம சின்சன் யோசிச்சிட்டே போகிறான், வாக்கிங்கில் கிராஜுவேட் ஆக முடியுமா அப்படின்னு. அப்போ சின்சனோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க. சின்சனை பார்த்துட்டு சந்தோஷப்படுவாங்கன்னு பார்த்தா வருத்தப்படுறாங்க. ஐயோ இவனாச்சும் நம்ம காப்பாற்ற இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு கசாமா வந்து சின்சனை தரன்னு இழுத்துட்டு போகிறான். நம்ம சின்சனை வந்து ஏன்ப்பா கசாமா இழுத்துட்டு போகிற அப்படின்றாங்க. அப்போ ஒரு டெரண்டி வருது, அதாங்க நம்ம நேனி வந்து கசாவை பார்த்து என்ன யாரை கூட்டிகிட்டு போகிற அப்படின்றான். அப்போ நம்ம சின்சன் வந்து ஹே நேனி எப்படி இருக்க அப்படின்ட்டா. நம்ம நேனி வந்து ஓ நீ இருக்கியா சின்சன், வா நம்ம கிரவுண்டுக்கு போகலாம், நான் வந்து ஒரு புது ஃபேமிலி கேம் வச்சுருக்கேன், இது வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் சின்சான், வா தயவு செஞ்சு நம்ம கிரவுண்டுக்கு போகலாம், இவங்கள கூப்பிட்றதுக்கு எனக்கு பராடப்பாடாயிடுச்சு அப்படின்றாங்க. அப்போ நம்ம சின்சானோட ஃப்ரெண்ட்ஸில் ஐயோ போச்சா அப்படின்ற போது நம்ம சின்சான் வந்து மாசாக லுக் விட்டு ஒரே நிமிஷம் இருங்க அப்படின்ற போது நம்ம சின்சானோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறாங்க. அப்போ நேனி வந்து வா சின்சான் நம்ம கிரவுண்டுக்கு போகலான்னு சொல்லும் போது நான் ஒரு நிமிஷம் பார்த்ததுக்காக ரொம்ப நன்றி, ஸோ பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறான். அப்போ நம்ம நேனியே வந்து அவனை ஃபாலோ பண்ணிட்டே போகிறா, எப்போ நில்லுங்க அப்படின்னு. இந்த சான்ஸை வந்து கசாமா போச்சான் மசாவ் இவங்க எல்லாம் தப்பிச்சு போயிடுறாங்க. அப்போ வந்து நம்ம சின்சான் வந்து எதில் நான் கிராஜுவேட் ஆகிறேன்னே தெரிலையே அப்படின்னு நோஸ்ட்டு போயிட்டு இருக்க போது நம்ம பக்கத்து வீட்டு ஆண்டி வந்து என்ன சின்சான் நீ ஷீரோவை வந்து வாக்கிங் கூட்டிகிட்டு போகிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போது நம்ம சின்சான் ஆண்டி நான் கிராஜுவேட் ஆகிட்டேன் அப்படின்ற போது அந்த ஆண்டி வந்து ஓ நீ ரொம்ப நல்ல பையன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஜூஸ் தராங்க அவனுக்கு. வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து அதை எடுத்துகிட்டு போகிறான். வீட்டில் போய் குடிச்சிட்டே வந்து கிராஜுவேஷன் ரொம்ப டேஸ்டியாக இருக்குது அப்படின்றான். அப்போ வந்து சின்சானுக்கு ஒரு டவுட் வருது, ஏன் வந்து இந்த ஆண்டி வந்து நம்மளுக்கு ஜூஸ் தந்தாங்க அப்படின்னு சொல்லி குடிச்சிக்கிட்டே ஒரு மாதிரி அப்படின்னு சண்டை போட்டுட்டு போகிறான். ஃபேமிலி கேம்லேருந்து கிராஜுவேட் ஆனதுக்கா அப்படின்னு யோசிச்சுட்டு திரும்பி வந்து ஜூஸ் குடிக்கிறான். அப்போ ஜூஸ்க்கு ஒரு மாதிரி குடிச்சிட்டு திரும்பி வந்து ஒரு வந்து சவுண்டோட போகிறான். ஒரு இல்லை ஷீரோ வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறதுலேருந்து கிராஜுவேட் ஆகிருக்கா அப்படின்றான். அப்போ வந்து சின்சான் அவங்க அம்மா கேட்டேன், அம்மா நான் கிராஜுவேட் ஆகிட்டேன் அப்படின்றான். அப்போ வந்து அம்மா வந்து அதுக்கு என்னப்பா தம்பி அப்படின்ற, எனக்கு பரிசு தாங்கம்மா அப்படின்னு சின்சான் சொல்கிறான். அப்போ வந்து உனக்கு என்ன பரிசு தர அப்படின்ற எனக்கு டவுட்டாக இருக்குப்பா, உனக்கு என்ன பரிசு வேணும் அப்படின்னு நீயே சொல்லு, இது நானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னோட ஸ்பெஷல் முத்தத்தை தரேன் அப்படின்னு மிக்ஸி வந்து அவங்களோட ஸ்பெஷல் முத்தத்தை தர போயிட்டாங்க. நம்ம சின்சான் வந்து ஜெர்க்காய் பின்னாடி போயிட்டான். என்னடா இது அப்படி நம்ம பயமாக இருக்குமா, எனக்கு தயவு செஞ்சு வேற ஒரு கிஃப்ட்டு தாங்கம்மா அப்படின்றான். அப்போ வந்து அவங்க வந்து சரி உன் ஸ்பெஷல் சாக்கோபி தர ரொம்ப காரியக்கார அப்படின்றாங்க. அந்த சீனில் கட் பண்ணி நம்ம ஹாரி வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போது நம்ம சின்சான் நம்ம புரி டான்ஸோட வெல்கம் ஹோம் டேடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்து புரி டான்ஸோடையே வந்து அப்படியே வந்து சைடில் கமத்திட்டான். அப்போ நம்ம சின்சானோட அப்பா ஹாரி வந்து ஏன்டா சின்சான் இப்படிலாம் பண்ணுறேன்னு சொல்ல போது அங்கேருந்து கட் பண்ணி கிராஜுவேஷனா இப்போ எதுக்கு உனக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்ல போது ஆமாங்க நம்ம சின்சான் கிராஜுவேஷன் ஆக போகிறானா, இன்னிலேருந்து அவன் ரொம்ப நல்ல பையனாக இருக்க போகிறானா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஹாரி ஏதோ சொல்லையே வராரு, ஆனால் வந்து அவர் முடியலை அவர் சொல்கிறதுக்கு, இன்னிலேருந்து நீ ரொம்ப நல்ல
பையனாக இருக்கணும் சின்சான் அப்படின்றாங்க. அது ஆமாம், நான் ரொம்ப நல்ல பையனாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க போது மிக்ஸி போனதுக்கப்புறம் நைஸாக வந்து சின்சான் வந்து, அப்பா நான் தான் கிராஜுவேட் ஆகிட்டேன்ல, பெரிய பையன் ஆகிட்டேன்னு, நீங்கள் டெய்லி அந்த பார்க்குற ப்ரோக்ராம் எனக்கு பார்க்க விடுங்களேன் அப்படின்றா. அப்போ வந்து, நீ ரொம்ப கெட்ட பையன் ஆகிட்ட சின்சான், அதெல்லாம் நீ பார்க்கக்கூடாது அப்படின்னு அவங்க 2 பேரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்க. அப்போ நம்ம மிக்ஸியை வந்து ரொம்ப டெரராக என்ன நடக்குதாங்க அப்படின்னு காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ஹாரி வந்து, சின்சான் நீ ரொம்ப சின்ன பையன், நீ வந்து உடனே போய் நைட்டே தூங்கிடணும் அப்படின்றாங்க. இப்போ வாங்க நம்ம வலிக்கு அப்படின்னு சொல்லி நம்ம மிக்ஸி வந்து டேபிள் ஏதோ வைக்கிறாங்க. பார்த்தா வந்து குடமிளகா, நம்ம சின்சானுக்கு தான் குடமிளகானா பிடிக்காதே. நம்ம சின்சான் லைட்டாக ஜெர்க் ஆகுறான். என்னதுமா அது அப்படின்றான். குடமிளகா நீ தான் இப்போ வந்து கிராஜுவேட் ஆகிட்டல, அதெல்லாம் நீ சாப்பிட்லாம் அப்படின்றான் அங்கே மிக்ஸி. அப்போ வந்து நம்ம சின்சான் வந்து சாப்பிட போகும்போது, நீங்கள் இதை சாப்பிட்டா எனக்கு பரிசு தருவீங்களே அப்படின்னு ஒரு மாதிரி சிரிக்கிறான். அப்போ நம்ம மிக்ஸி வந்து திடீர்னு ஒரு ட்விஸ்ட்டு தந்துட்டாங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லையே அப்படின்ட்டாங்க. அப்போ நம்ம சின்சானுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. அப்புறம் நம்ம சின்சான் எந்திரிச்சு, இதை பரிசு தரலைன்னா அப்புறம் எதுக்கு இதை சாப்பிடணும் அப்படின்ட்டான். நம்ம மிக்ஸி ஹாரி எல்லாரும் ஒரு மாதிரி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸி சொல்கிறாங்க, ஓ அப்போ நீ பரிசுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறியா? அடடே, நீ வந்து நல்ல பையனா அப்போ திரும்பி வந்து நல்ல பையனாகவும் பெரிய பையனாகவும் ஆயிட்டேன்ல நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது வந்து ரொம்ப சோகமாக இருக்கா சின்சான். ஆனால் ஒரு மாதிரி அட்டாக் பண்ணுற மாதிரி போயிட்டான். அதுக்கப்புறம் வந்து சின்சான் நம்ம அட்டாக் பண்ணுற மாதிரி போயிட்டான்ல, அவங்க அம்மா வந்து திட்டி, நீ வந்து கிராஜுவேட் ஆகிட்ட, நீ நல்ல பையன், அப்போ நீ பரிசுக்காக தான் எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிய, ஒன்னால எங்களுக்கு ஒரே டார்ச்சர் அப்படின்றாங்க மிக்ஸி. அப்போ வந்து நம்ம சின்சான் போஸ் கொடுத்துட்டு, அம்மா அப்பா அப்படின்றா. அப்போ 2 பேரும் என்ன சின்சான் அப்படின்றாங்க. இப்போ திடீர்னு ட்விஸ்ட்டு தானே நம்ம சின்சான் அப்படி என்ன சொன்னா, இன்னைக்கு நான் கிராஜுவேஷன்லேருந்து கிராஜுவேட் ஆகுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சின்சான் எல்லாருமே வந்து ஒரு மாதிரி கீழே விழுந்துட்டாங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ கைஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.